Good day, fellas. So, welcome back to my channel. This is TN55 RLE, Ride, Learn and Educate. So, we have crossed 1160. So, thank you for my subscribers and I thank everyone, right? நேற்றா வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு சேனல் வைஸ், அதாவது சாரி வீடியோ வைஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். பார்த்திங்கன்னா 5 பைசாலேருந்து ஒரு 50 பேர்கிட்ட வந்திருக்காங்க. கஸ்டமைஸ் சர்டிஃபிகேட்லேருந்து ஒரு 200 பேர்கிட்ட தாண்டி போயிருக்காங்க. பட் வந்துட்டு சிஸ்கோ வெப்எக்ஸ் 14,000 பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. பட் வந்துட்டு வெறும் 70 பேர் தான் அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்னு தெரில, அந்த ஆப்ஷன் எனக்கு புரியலை. ஒருவேளை அந்த வீடியோவில் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கெஞ்சா முட்டேன்னு தெரில. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கேன், நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்ருங்க. ஓகே. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு போபோ கியர்ஸ். மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு மொபைல் ஃபோன் பவுச் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உட்கார்றதுக்கு, அப்புறமாட்டி வந்துட்டு முதுகுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மேஜிக் ஜெல்லோட வந்துட்டு மெமரி ஃபோமோடு சேர்த்து ஒரு நிறையா கியர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கியர்ஸோட லிங்க்லாம் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கோட கோடும் கொடுக்குறேன். ஸோ ஸ்டீமன் கோத்தாரு அவரோட கோடு SK20. ஸோ அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணுறப்போ வந்து அது ஒர்க் ஆகலை. அதனால் SK22 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு புது கோடு கொடுத்தாங்க. ஸோ அதே கோடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, திரும்ப 2-3 தடவை பண்ணிவிட்டு பேமெண்ட் வரைக்கும் போய்ட்டு திரும்ப வந்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்றாங்க. ஸோ தட்ஸ் அ நைஸ் ஃபியூச்சர், ரைட்? ஸோ அவங்க வந்து ஒரு கஸ்டமரையும் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க இந்த இண்டிவிஜுவலாக. ஸோ தட்ஸ் வெரி நைஸ், ரைட்? ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக வேணும், உங்கள் கார்லேயோ இல்லை உங்கள் பைக்குக்கோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் அந்த டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்கள். நல்ல யூஸ்ஃபுல்லான கேஜெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த கியர்ஸ்லாம் வந்து கட்டாயமாக வந்துட்டு உங்களோட லைஃப் ஸ்டைலே வந்துட்டு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ தட்ஸ் இட் ஃபெல்லஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை வச்சு கிளி தேங்க்ஸ் ஃபார் யுவர் ஆர்டர். ரப்பர் மாதிரி இருக்கு இந்த பக்கம். இந்த பக்கம் ஏர் மிஷ். மாதிரி ஃபோன் பார்த்து ஒன்று அவ்வளோண்ணா. தண்ணிக்குள்ளே போட்டு டெஸ்ட் பண்ணுவோம் உங்கள் மொபைலை. இதில் போட்டோன்னே இது வாட்டர் ப்ரூஃப் ஆகிடுச்சு. Perfectly works. Nice.
இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பவுச்சோட குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. ஜஸ்ட்டு வந்து அன்லாக் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு திரும்ப வச்சு லாக் பண்ணோம்னா முடிஞ்சிச்சு. ஸோ எந்த மேனுவலுமே தரல, அதுதான் கொஞ்சம் இஷ்யூவாக இருந்துச்சு. பட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயன்படுத்துறது ஈஸியாக இருக்கும். ஸோ மேனுவல் தேவையில்லை. அதே மாதிரி அந்த இது சொல்கிறேன்ல, ஸோ அதே மாதிரி நான் இப்போ உட்காந்துருக்கேன். ஆக்சுவலாக வெரி கம்ஃபி, ரைட். ரொம்ப வந்துட்டு எப்படி சொல்கிறது, உட்காந்துருக்கே தெரில, நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குது. ஸோ நான் உட்காந்துருக்க பிளாஸ்டிக் சேரு, ஸோ உங்களுக்கு சவுண்டு கேட்கும். பட் வந்துட்டு ஸோ அதுக்கு மேலே இதை வைக்கிறப்போ வந்து நல்ல க்ரிப்பாகவும் இருக்குது. கீழே ரப்பரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க, ஸோ க்ரிப்பாகவும் இருக்குது. அதே மாதிரி மேலே ஏர் மெஷ் கொடுத்துருக்காங்க, வேர்க்கலை. ஸோ எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. ஸோ நல்ல போன்ஸ்க்கும் நல்லா வந்து ஒரு சப்போர்ட் இருக்குது. டெஃபினெட்லி ரெக்கமெண்டபிள், ரைட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 hours மேக்ஸிமம் நான் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன், நாட் மோர் தென் தட். ஸோ தேங்க்யூ ஃபார் லெஸ். பை ஃபார் டுடே. See you on the next video, right? Bye.